friends, welcome back to our channel Diana's Kitchen. இன்னைக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்ச செனாய்க்கிழங்கு வறுவல் எப்படி செய்யறது செஞ்சு காமிக்க போறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hi friends, இன்னைக்கு நாம செனாய்க்கிழங்கு வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, செனாய்க்கிழங்கை இந்த சைஸ்ல வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெருசா வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பெரிய கடாய் எடுத்து அதில் 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது தண்ணி சூடாகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், தண்ணி நல்லா சூடாகிருச்சு. இந்த நேரத்தில் நான் கொஞ்சமாக புளி கரைச்சல் சேர்த்துக்கிறேன். எதற்காகனா, இப்போது கருணக்கிழங்கெல்லாம் நாக்கு அரிப்பு எடுக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நான் புளி கரைச்சல் சேர்த்துருக்கேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெட்டி வச்சுருந்த சேனைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இப்போது கிழங்கு நல்லா வேகட்டும், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது கிழங்குக்கு தேவையான உப்பை நான் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம கிழங்குக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போது மசாலாவை கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பையும் நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கிழங்கு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி வச்சு நசுக்கி பார்த்தா உடையணும். கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம கிழங்கை தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுக்கலாம். இப்போ எல்லா கிழங்கையும் வடித்து வச்சாச்சு. இப்போது நம்ம பிசைஞ்சு வச்ச மசாலா கூட இந்த கிழங்கை பெரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு கிழங்காக எடுத்து இந்த மாதிரி மசாலா தடவி வச்சுக்கோங்க. நல்லா மேலே படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு தவா எடுத்திருக்கேன். இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாகிருச்சு. நம்ம மசாலா கலந்து வச்ச சேனைக்கிழங்கை இப்போ இந்த எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மசாலா வேகிற வரைக்கும் நல்லா வேக விடுங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், மசாலா எல்லாமே வெந்துருச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி போட்டுக்கோங்க.
அவ்வளவுதான். இந்த பக்கமும் வெந்துச்சுன்னா நம்மளுடைய சுவையான சேனைக்கிழங்கு ரெடி. பாருங்கள், எண்ணெயை நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். கறி சுவையில் இருக்கும் இந்த சேனைக்கிழங்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா தியானாஸ் கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் ரெசிப்பியில் மீட் பண்ணுறேன். அவ்வளவுதான், நம்மளுடைய டேஸ்டியான சேனைக்கிழங்கு வறுவல் ரெடி. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தியானாஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஓகே, பாய்.